ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெசின் பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ரெசின் அண்ட் ஹார்னர் வந்திருக்குது. நான் எப்போவுமே வந்து புது புது இடத்துல வந்து ரெசின் அண்ட் ஹார்னர் வந்து ஆர்டர் பண்ணுவேன். ஸோ வந்து எனக்கு வந்து எப்படி வந்து குவாலிட்டி இருக்குது, தரம் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காண்டி வாங்குவேன். ஸோ நான் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு டைம் நான் வாங்கிட்டு இருப்பேன், எது இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி இந்த வாட்டி வாங்கியிருக்கேன். ரெசின் அண்ட் ஹார்னர் வந்திருக்கு. பேக்கேஜ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ எந்த வித மெஸ்ஸியும் இல்லை, எதுவுமே கொட்டவே இல்லை. நிறைய இடத்துல எனக்கு கொட்டி இருக்குது, இந்த வாட்டி எனக்கு கொட்டவே இல்லை எதுவுமே. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறது ரெசின், நல்லா கிளியராகவே இருக்குது. ரெட் கலர் மூடி போட்டிருக்கிறது வந்து ஹார்னர். இன்னும் ஃப்யூச்சரில் ரெசினை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோஸ்லாம் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அவ்வளோதாங்க நம்மளுடைய அன்பாக்சிங் வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.